அக்காவையும் அசுரப்பாய்ச்சலில் தாண்டுவார் என்று இவரது தெளிந்த பேச்சில் தெரிகிறது. 1000 ஹைக்கு கவிதை ஒன்றாய் நின்றால் எப்படி இருக்குமோ அப்படி ஒரு தோற்றம். இருவரது பருவங்களும் உருவங்களும் இன்னும் தமிழ் சினிமாவில் தமிழ் ரசிகர்கள் இதயத்தில் இவர்களுக்கு எப்போதும் இடம் உண்டு. இப்போது பேச அழைக்கிறோம். சித்திரை செவானம் படத்தில் அறிமுகமாகும் பூஜா கண்ணன் அவர்களை பேச அழைக்கிறோம். எல்லாருக்கும் வணக்கம். ரொம்ப பயமாக இருக்குது, ஃபஸ்ட் டைம் பேசுகிறேன். ஓகே, ஃபர்ஸ்ட்லி எனக்கு இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்த விஜய் சார் அண்ட் சில்வா மாஸ்க்கு ரொம்ப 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 நன்றி. நான் ஆல்ரெடி ஒரு ரொம்ப வருஷமாக அக்கா கூட ஷூட்டிங் செட்டுக்கெல்லாம் போயிருக்கேன். ஆனால் அது வந்து இப்போ கேமரா முன்னாடி நின்று ஆக்ஷன்னு சொல்லும்போது ஒரு ஒரு ஃப்ரீஸ் ஆகிற ஒரு மூமெண்ட் இருக்குது. அது வந்து ரொம்ப அந்த அந்த சிச்சுவேஷனை ரொம்ப எனக்கு ஈஸியாக பண்ணி ரொம்ப கம்ஃபர்டபுளாக ஒரு ஒரு ஸ்பேஸ் கொடுத்த சில்வா மாஸ்டருக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. மாஸ்டர் மாஸ்டர் நன்றி மாஸ்டர். அப்புறம் இந்த இந்த மூவி ஒரு ஹெல்தி என்வாயன்மெண்ட் கொடுத்துச்சு எனக்கு. ஒரு ஃபர்ஸ்ட் மூவி ஆனதுனால எனக்கு அவ்வளோ ஒரு கான்ஃபிடென்ஸ் அண்ட் ஒரு ஒரு கம்ஃபர்ட் கொடுத்தாங்க. So I have to thank the whole team for that. And Kani sir, avar kuda na romba first bayna sorry Kani sir ah vandha romba experience ana or actor nama first kuda pannumbodhu eppadi nammala konjamavadhu panna mudiyuma nu romba bayindirundha enna ana first day meet pannukaprom or hug panni eppadi ma iruke appdin kekkumbodhu enakku or andha second or spark vandhadhu and or bond engukulla start aachu. ஸோ அப்போ ஸ்டார்ட் ஆன ஜேர்னி அப்பா பொண்ணு ஒரு ஜேர்னி. படம் ஸ்டார்ட் ஆகிறதுக்கு முன்னாடியே எங்களுக்குள்ளே ஒரு அப்பா பொண்ணு அந்த பாண்ட் வி ஆக்சுவலி ஸ்டார்டட். ஸோ அந்த பாண்ட் இருந்ததுனால படம் ஃபுல்லாக வந்து எங்களுக்கு அந்த அது டைம் நடிக்கிற மாதிரியே ஒரு ஃபீலிங் இருக்குல்ல, கொஞ்சம் அந்த எமோஷ்னலான கொஞ்சம் மொமெண்ட்ஸ் எல்லாமே ஆட்டோமேட்டிக்காக எங்களுக்கு நேச்சுரலாக வந்தது. ஸோ அதுக்கு ஐ ஹாவ் டு தேங்க் அனீஸர் அ லாட். ஸோ ஸோ like on the whole or experienced ana or team and actors and technicians or work panadha I'm very very gifted and happy and yeah I hope ungalku ellathukkum padam pidikum nambaren and enniyu screen la paakradhukku ungalku pidikum na nambaren. Thank you so much. Thank you. Thank you Pooja. அடுத்து நாம் பேச அழைக்கிறோம் தமிழ் சினிமா நேர்த்தியான நடிப்பை தந்துள்ள ரிமா கலிங்கல் அவர்களை இப்போது உங்கள் முன் பேச அழைக்கிறோம். எல்லாருக்கும் வணக்கம். When Vijay sir called me saying there is this movie that I want you to do and he said Silva Master is directing it, I was like okay, I'm getting ready for an action film. I'm like I want to do all that backflips and major like in the Matrix la la pora madri nadikalam nencha. And Vijay sir sent me the full script and I'm like my good lord. And at that point namaku theriyala ipdi stunt Silva Master vandu indha maadhiri or movie panna poraaru. And then I come to the set, I work with him. Ipa inga Silva Master actually already pesnaaru. I get to know Silva sir and today when I'm standing here, as much as I loved working with him as a director, I think I loved working with him as a human being. And today I know why he has done a movie like Sitrai Sivanam. It was wonderful working with you, Silva sir. Samudrakani sir, I... so we have met long back in the beginning of our careers. But it didn't work out, that movie didn't work out. And I think it's wonderful that I'm coming back to Tamil industry working with him. He's an absolute rowdy on sets, but he's so much fun to work with. He's such a brilliant co-star. Yena ivarku vandu ivar full ah prepared aayittu vandruvaru because obviously he's a director, he's a national award winning actor, so he has a clear idea of what's going to happen. And he was like vada vada dra and I'll be like sir, two pages Tamil dialogue sir, wait. And
ஓகே அவங்க டைம்லேயே பண்ணலாம் அவங்க டைம்லேயே பண்ணலாம். ஸோ ஹி வாஸ் திஸ், யூ நோ, ஹி வாஸ் அ வெரி அண்டர்ஸ்டாண்டிங் கோஸ்டார். அண்ட் தேங்க்யூ, இட் வாஸ் ஸோ மச் ஃபன் பிகாஸ் ஆஃப் யூ ஆன் செட். அண்ட் பூஜா, ஐ சா த மூவி ஆன் த எடிட் டேபிள், ஐ ஹவன் சீன் த ஃபைனல், பட் யுவர் ஃபர்ஸ்ட் ஃபிலிம் இஸ் வெரி வெரி ஸ்பெஷல். ஐ நோ யூ ஹாவ் அ லாங் வே டு கோ. Love you. I think you'll do great. She's beautiful in the movie and I'm waiting for everybody to watch her. Vijay sir, thank you so much. You know, as a producer, I've been on both sides of the camera. So I know, I've seen many producers. He's been so gracious. He's been so understanding. He's always been there. Even if he's not on the set, he's always on the call with me, you know, always trying to make sure that I'm comfortable. Thank you for that. You made me so comfortable in this industry. I had the luck to share the screen with him in a scene where vandu avar sonna madri rowdy edho solittu poiduvaru avlo galata panuvaru set la. It was nice sharing screen with you, sir. And Sumati, all of you all who I share screen with, all the very best. Pandya Anna, ayyo Anna. Anna, thank you so much. And kuda throughout the film Pandya Anna irpaaru, so he was this constant help throughout. Edavadhu enakku chinna doubt irundhadna dialogue la tamil eppadi solnum andha maadhiri edavadhu doubt irundhadna Pandya Anna irpaaru eppalum. Thank you so much. And Murugesan, I should mention him, our AD. Is inge irukara sir iniki illa la? Hey Murugesan, Murugesan was again, he was my lifeline. Full English la type panni full dialogues ella anupi vidrudha avarda. It's very very important to have the right team to work with. Or a movie, it's not just about the technical aspect of it, right? It's about the people behind it. And ஒரு சினிமா முடிஞ்சு போகும்போது அதுதான் நம்ம, தட்ஸ் வாட் வி டேக் பேக் ஹோம், த பீப்புள். அண்ட் இன் தேட் ரெஸ்பெக்ட் ஐ எம் ஸோ வெரி லக்கி, ஸோ வெரி ஹாப்பி டு ஹேவ் ஒர்க் வித் திஸ் டீம். தேங்க் யூ ஸோ வெரி மச். அண்ட் ஐ ரியலி ரியலி ஐம் வெயிட்டிங் ஃபார் யூ ஆல் டு வாட்ச் த மூவி ஆன் ஜி ஃபைவ். தேங்க் யூ கைஸ் ஃபார் சப்போர்ட்டிங் ஆர் ஃபிலிம். ஐ எம் ரியலி ஹோப்பிங் இட்ஸ் கன் பி huge for all of us. சொல்லுங்க அவங்களுக்கும் இருக்குல்ல த்ரீ க்வெஸ்சன்ஸ். நான் சொன்ன மாதிரி ஓகே தமிழில் பேசணும்ல, தமிழ் இண்டஸ்ட்ரி வந்து ஐ திங்க் மலையாளம் இண்டஸ்ட்ரி கூட ரொம்ப பேஷனேட்டாக இருப்பா இருப்போம், லைக் எவ்ரி திங் இஸ் தேர். ஆனால் இங்கே சினிமாவை நீங்கள் பார்க்கறது, நீங்கள் எப்படி அதை சமீபிக்கிறதுன்னு, இட்ஸ் அ டிஃப்ரெண்ட் பால் கேம்னு எப்படி தமிழில் பேசுறது, அது ரொம்ப ரொம்ப வித்தியாசமாக இருக்கும். அண்ட் அந்த ஒரு ஒரு ஃபிலிமில் ஒர்க் பண்ணுற ஒரு பர்சனாலிட்டி அல்லைங்க ஒரு ஆக்டருக்கு அல்லைங்க ஒரு ஒரு டெக்னிக்கல் பர்சன் யார் கூட இருக்கலாம், இட் டஸ் நாட் ஹாவ் டு பி அன் ஆக்டர், யூனோ, அவருக்கு கிடைக்கிற ஒரு மரியாதை, அவருக்கு கிடைக்கிற ஒரு லவ், தி அன்கண்டிஷனல் லவ் தட் யூ கிவ் அ பர்சன் இன் சினிமா ஹியர் ரொம்ப வித்தியாசமாக இருக்கும். அது அது இட்ஸ் வெரி டிஃப்ரெண்ட், அது எனக்கு எப்படி சொல்லணும்னு தெரியல ஆக்சுவலாக. சரி, போலீஸ் ரோல் பண்ணியிருக்கீங்க, அதை பற்றி சொல்லுங்கள். தட் இஸ் தி பெஸ்ட் திங். அதான் எனக்கு வந்து விஜய் சார் கூப்பிடும்போது, செல்வா சார் கூப்பிடும்போது, அதுதான் எனக்கு ரொம்ப சேலஞ்சிங்காக இருந்தது. எனக்கு வந்து நம்ம ஒரு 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 ஆக்டராக, ஒரு ஆர்டிஸ்டாக, ஒரு புதிய ஒரு கேரக்டர் கிடைக்கும்போது இட்ஸ் சேலஞ்சிங் ஃபார் எஸ். இப்போ இந்த ஒரு கேரக்டர் எப்படி ஒரு சிச்சுவேஷனுக்கு ரியாக்ட் பண்ணுவாங்க, எந்த பாடி லாங்குவேஜ் இருக்கும், எந்த டோனில் பேசுவாங்க, இப்போ எப்போ எப்போ பார்த்தாலும் ஒரு ஐம் நாட் புட்டிங் எனிபடி டவுன் பட் ஐம் சேயிங், எப்போ பார்த்தாலும் ஒரு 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 ஹீரோயின், லைக் யூனோ கன்வென்ஷனல் ஹீரோயின் ரோல் பண்ணால் அதுக்கு ஒரு தேர் இஸ் திஸ் சர்டன் மீட்டர் டு இட். ஸோ வென் ஐம் டூயிங் போலீஸ் ஆஃபீஸர் கேரக்டர் ஃபார் த வெரி ஃபர்ஸ்ட் டைம், அது வந்து எனக்கு எனக்கு ஹோம்ஒர்க் பண்ணுறதுக்கு நிறையா இருந்தது, எனக்கு சேலஞ்சிங்காக இருந்தது, எப்படி ப்ரிப்பேர் பண்ணணும்னு இருந்தது. தேட் இஸ் வாட் யூ லிவ் ஃபார் ஆஸ் அன் ஆர்டிஸ்ட். நமக்கு டிஃப்ரெண்ட்டாக என்ன பண்ண முடியும், என்ன கொண்டு வர முடியும், அதுக்கு தான் வாழ்கிறோம். அதனால தேங்க்யூ ஃபார் கிவிங் மீ அ நியூ நியூ கேரக்டர் ஆஸ் அ போலீஸ் ஆஃபீஸர். தேங்க்யூ, தேங்க்யூ ஸோ மச்.